மீண்டும் மீண்டும் எஸ்பிபி, மீண்டும் மீண்டும் எஸ்பிபி, மீண்டும் மீண்டும் எஸ்பிபி. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகுமென்று யாரேனும் நினைக்கவில்லை. வானு எந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகிறேன், நான் வறண்டு பாடுகிறேன். வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே சீதா ரவிச்சந்திரன். மீண்டும் எஸ்பிபி என்ற ப்ரோக்ராமிற்காக என்னவர் மியூசிக் டைரக்டர் லிட்டில் மாஸ்டர் ஆர்.எஸ். ரவிச்சந்திரன் அவர்கள் எஸ்பிபி ஐயாவை போலவே குரல் வளத்துடன் மீண்டும் எஸ்பிபி என்ற ப்ரோக்ராமிற்காக மக்கள் உங்களுக்காக இந்த இனிய பாடலை பாடவிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் தரும் அன்பும் ஆதரவுமே எங்களுக்கு மிகப்பெரிய பூஸ்டாக உள்ளது. எஸ்பிபி ஐயா பாடல் என்றால் அதன் வரிகள் மிகவும் அர்த்தமுள்ளதாக அமையும். இந்த பாடலும் மிகவும் அர்த்தமுள்ள வரிகளாக அமைந்துள்ளது. மக்கள் அனைவரும் கேட்டு மகிழுங்கள். மக்களை, நம்மளுடைய யூடியூப் சேனல் மியூசிக் டைரக்டர் ஆர்.எஸ். ரவிச்சந்திரன் டேஷ் ஆர்ஜே சீதா ரவி என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய அன்பும் பேர் ஆதரவுமே நம்மளுடைய முன்னேற்றம் என்பதை கருத்தில் கொண்டு மக்கள் அனைவரும் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் எஸ்பிபி, என்றும் என்றும் எஸ்பிபி. ஹாய் ஆல், நான் தான் மியூசிக் டைரக்டர் ஆர்.எஸ். ரவிச்சந்திரன். இன்றைக்கி இன்னொரு அழகான பாடல், மீண்டும் எஸ்பிபி அப்படின்ற என்னுடைய காட்ஃபாதரின் நினைவாக இது கம்போஸ் பண்ணப்பட்டிருக்கிறது ஸ்ரீ இளையராஜா அவர்களால். எழுதப்பட்டிருக்கிறது ஸ்ரீ பாவலர் வரதராஜன் அவர்களால். அஃப்கோர்ஸ் பாடப்பட்டது என்னுடைய காட்ஃபாதர் டாக்டர் பாலசுப்ரமணியம் அவர்களால். இந்த பாடலை என்னவள் ஆர்ஜே சீதா ரவிச்சந்திரனுக்காக நான் ட்ரிபியூட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாம் கேட்டு மகிழணும். வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், பாழான நாளிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும் வீணாக போகுமென்று யாரேனும் நினைக்கவில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமற்ற நேரத்திலே வீற்றிருந்த மணற்பரப்பு வேதனையை தூண்டுதடி. பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து, பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து பார்த்திருந்த கோலமெல்லாம் பழங்கதையானதடி. வானுயர்ந்த சோலையிலே
நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே. தேங்க்யூ வெரி மச். மீண்டும் மீண்டும்